குழந்தை பிறந்த உடனேயே அவங்க தூங்குறாங்க. தும்மல் எதனால வருது? பேபி அவங்கள தற்காத்துக்கிறதுக்கு யூஸ் பண்ற ஒரு மெக்கானிசம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு நியூ பார்ன் பேபிக்கு தும்மல் வர்றது நார்மலா அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ குழந்தை பிறந்த உடனேயே அவங்க தூங்குறாங்க அப்படின்னு சொன்னா அது எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். ஸோ பேபிக்கு சளி எதுவும் பிடிச்சிருச்சா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். ஸோ உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அம்மாவோட டயட்டை செக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க ஏதாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டாங்களா, இல்லை கோல்டை ஏதாவது எடுத்துக்கிட்டாங்களா, அதனால பேபிக்கு தும்மல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த தும்மல் எதனால வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அதை பற்றின ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அண்ட் அதை பற்றின பயமும் நம்மளை விட்டு போகும். ஃபர்ஸ்ட் தும்மல் அப்படிங்கிறது பேபி அவங்கள தற்காத்துக்கிறதுக்கு யூஸ் பண்ற ஒரு மெக்கானிசம். இப்போ இதை நம்ம கேட்கும்போது நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா 10 மாசமும் பார்த்தீங்கன்னா பேபி அம்மாவோட வயிற்றுல ஒரு நல்ல ஒரு சேஃபான ஒரு என்விரான்மெண்ட்ல இருந்திருப்பாங்க. சேஃபான என்விரான்மெண்ட் அப்படின்னா எந்த ஒரு பொல்யூஷனும் இல்லாத தூய்மையான ஒரு பனிக்கூட நீர்ல தான் அவங்க இருப்பாங்க. இப்ப சடனா குழந்தை பிறந்த உடனே பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி நிறைய பொல்யூஷன் இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு தூசோ ஒரு அலர்ஜனோ பார்த்தீங்கன்னா பேபியோட மூக்கில் என்டர் ஆகும் பொழுது அதை வெளியேற்றுறதுக்காக குழந்தை ஒரு தற்காப்பா இந்த தும்மலை செய்வாங்க. ஸோ குழந்தை பிறந்து ஒரு 1 or 2 டேஸ்க்கு பேபிஸ் அதிகமாகவே தும்முவாங்க. எந்த ஒரு தூசியும் அவங்களோட மூக்குக்குள்ளே என்டர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்போ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். தும்மலுங்கிறது அவங்க ஒரு சேஃப்டிக்காக செய்கிற ஒரு விஷயம். அதனால தும்மலுக்கு பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா நாளடைவில் அவங்க இந்த அட்மாஸ்பியருக்கு அவங்கள தயார்படுத்தினதுக்கு அப்புறம் இந்த தும்மல் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ சளி ஏற்படுது அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, குழந்தை ஃபர்ஸ்ட் பாலே குடிக்க மாட்டாங்க, எந்நேரமும் அழுதுட்டே இருப்பாங்க, ப்ராப்பரா தூங்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படும். இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே புரிஞ்சிருக்கும் தும்மலுங்கிறது ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ் மட்டும்தான். ஸோ பேபி தும்முறாங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்கள சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்காக அவங்க செய்கிற ஒரு விஷயம். ஸோ தும்மல் இருந்தும் பேபி நல்லாவே பால் குடிச்சிட்டு நிம்மதியாக தூங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு அர்த்தம். மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு என்னோட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தெளிவு பெற்றுக்கலாம். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ரத்னா ஃபெர்டிலிட்டி சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.